ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கட்லா மீன் வறுவல். மசாலா உதிராமல் எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மீன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். அதில் மஞ்சத்தூள், அடுத்து மிளகாத்தூள் 3 ஸ்பூன், காரத்தை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன், அடுத்து கரம் மசாலா 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, அடுத்து 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். இதுதான் நமக்கு மசாலா உதிராமல் இருக்கும். கடைசியாக எலுமிச்சை பழம் 1/2 பழம் புழிஞ்சு எடுத்து அதையும் ஊற்றிருக்கோம். இப்போது கை வச்சு நல்லா மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. கொஞ்சம் தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு வைங்க. பிசைஞ்சிட்டு 1 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் சுட்டு எடுக்க வேண்டியதான். நீங்கள் இந்த மீன் மசாலா எல்லாத்துக்கும் ட்ரை பண்ண முடியாது. ஒரு சில மீன் வெறும் மிளகாத்தூள் உப்பு தான் தேவைப்படும். ஆனால் இந்த மீன் இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வறுக்கும்போது உடனே திருப்பாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக திருப்பினீங்க அப்படின்னா மீனும் உடையாமல் வரும். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.